வணக்கம். பரபரப்பு மீடியாவின் செய்திகளுக்காக நான் டொனிட்டா. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு விமானங்களை விற்பனை செய்யும் ஒப்பந்தம் ஒன்றை இறுதி செய்து கையொப்பம் இட்டார் என நாம் நேற்று வெளியிட்ட காணொலி ஒன்றில் தெரிவித்திருந்தோம். அந்த காணொலியை நாம் வெளியிட்ட போது அந்த தகவலை வெள்ளை மாளிகையோ அமெரிக்க ராஜாங்க அமைச்சு அல்லது பாதுகாப்பு அமைச்சோ அப்போது உறுதி செய்யவில்லை எனவும் தெரிவித்திருந்தோம். அமெரிக்க அரசின் எந்த பிரிவும் அதை இன்னமும் இறுதி செய்யவில்லை. ஆனால் ஐக்கிய அரபு அமீரகம் அதை உறுதி செய்துள்ளது. அமெரிக்கா வாஷிங்டனில் உள்ள ஐக்கிய அரபு அமீரக தூதரகம் அறிக்கை ஒன்றை சற்று முன் அவர்களது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதில் $23 பில்லியன் மதிப்பில் 50 F-35 விமானங்களும் 18 MQ-9 ஆளற்ற விமானங்களும் அவற்றில் பொருத்தப்படும் ஏவுகணைகள் உட்பட அனைத்து ஆயுதங்களும் வாங்குவதற்கான ஒப்பந்தம் கையொப்பமிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளது. அமெரிக்க செனட்டின் அனுமதி இல்லாமல் இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஜோ பைடன் நிர்வாகம் இந்த ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பு உள்ளது. ராஜதந்திர வட்டாரங்களில் கூறப்படும் தகவல்களில் இருந்து ஜோ பைடன் நிர்வாகம் இந்த ஒப்பந்தத்துக்கு சம்மதம் கொடுக்க வேண்டும். ஆனால் ஐக்கிய அரபு அமீரகத்திடமிருந்து சில உறுதிமொழிகளை கோருவார்கள் என கூறப்படுகிறது. அந்த உறுதிமொழிகள் அநேகமாக எவையாக இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. தற்போது கொடுக்கப்படவுள்ள F-35 விமானங்களும் MQ-9 விமானங்களும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் பாதுகாப்புக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். இவை ஏமனிலோ அல்லது வேறு எந்த நாட்டிலோ தாக்குதல்களுக்கு பயன்படுத்தக்கூடாது என்ற நிபந்தனை ஒப்பந்தத்தில் சேர்க்கப்பட்டால் ஜோ பைடன் நிர்வாகம் ஒப்பந்தத்தை ஆட்சேபிக்காது என்கிறார்கள் ராஜதந்திர வட்டாரங்களில். இங்கு நாம் குறிப்பிடுவது அமெரிக்க வெள்ளை மாளிகையின் ஆட்சேபனையை பற்றித்தான். இந்த ஒப்பந்தத்துக்கு அமெரிக்க செனட் ஆட்சேபனை தெரிவித்தால் அந்த விவகாரத்தை அமெரிக்க செனட்டே முடிவு எடுத்து தீர்த்து கொள்ள வேண்டும் என வெள்ளை மாளிகை கூறிவிடும் என விஷயம் அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். ஜனாதிபதி ஜோ பைடனின் பாணி அதுதான். செனட்டின் பிரச்சனையை செனட்டே தீர்த்து கொள்ள வேண்டும் என்று கடந்த காலத்தில் பல தடவைகள் அவர் கூறியுள்ளார். இங்கு மற்றொரு விஷயம், இந்த ஒப்பந்தத்தின்படி அனைத்து விமானங்களும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எப்போது வழங்கப்படும் என்ற விவரம் வெளியிடப்படவில்லை. அதன் அர்த்தம் இந்த ஒப்பந்தம் தொடர்பாக சில இழுபறிகள் ஏற்படலாம் என ஒப்பந்தம் செய்தவர்களே கருதுகிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். காரணம், ஒப்பந்தத்தில் விமானம் கொடுக்கப்படும் தேதி குறிப்பிடப்பட்டால் அது அந்த ஒப்பந்தத்தை ஒருபடி அதிகமாக உறுதி செய்கிறது என்று எடுத்துக்கொள்ளப்படும். அது மட்டுமல்ல, தேதி குறிப்பிட்டால் ஒப்பந்த தொகையில் 10% விமான தயாரிப்பு நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். பின்னர் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டால் அந்த 10% முன்பணம் திரும்ப கொடுக்கப்பட மாட்டாது. ஐக்கிய அரபு அமீரகம் அமெரிக்காவிடம் நீண்ட காலமாக இந்த விமானங்களை வாங்குவதற்கான கோரிக்கையை வைத்து வந்தது. ஒவ்வொரு தடவையும் கோரிக்கை வைக்கப்படும் போது அதற்கு இஸ்ரேல் எதிர்ப்பு தெரிவிக்கும். அதனால் தான் கடந்த காலங்களில் விமானங்கள் வழங்கப்படவில்லை என்பதை ஐக்கிய அரபு அமீரகத்தின் வெளியுறவு அமைச்சர் ஷேக் அப்துல்லா பின் சயீத் பின் சுல்தான் அல் நஹ்யான் கடந்த மாதம் கொடுத்த பேட்டியொன்றில் தெரிவித்திருந்தார். ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு F-35 விமானங்களை விற்பதில் தமக்கு சம்மதம்தான் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு கூறினார் என தகவல்கள் வெளியான போது அதை நேதன்யாகு அடியோடு மறுத்திருந்தார். அவர் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் அதன் அர்த்தம் F-35 விமானங்களை ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு கொடுப்பதற்கு வழமை போல இஸ்ரேல் எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் வழமை போல இந்த விற்பனை நடைபெற்றிருக்க கூடாது. அப்படி இருந்தும் ஒப்பந்தம் செய்யப்பட்ட விட்டது என இப்போது ஐக்கிய அரபு அமீரகம் கூறுவதிலிருந்து இஸ்ரேல் இந்த விற்பனைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று அர்த்தமாகிறது. இஸ்ரேலின் நடவடிக்கை நிச்சயம் அமெரிக்காவையோ ஐக்கிய அரபு அமீரகத்தையோ பாதிக்க போவதில்லை. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவுக்கு தான் பாதிப்பு ஏற்பட போகிறது. அவருக்கு உள்நாட்டு அரசியலில் இப்போது ஏகப்பட்ட சிக்கல், தேர்தல் ஒன்றை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் அவர் உள்ளார். அப்படியான நிலையில் இந்த ஒப்பந்தம் இஸ்ரேலில் அரசியல் ரீதியாக அவரை எதிர்ப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஆயுதமாக கிடைத்திருக்கின்றது.